பேச ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வாய் முட்டை வாயாண்டா குரங்கு பேச விட்றியாடா மனுஷன் உசுரா. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பட்ஜெட் பேக்கர். இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து விளாக் கொஞ்சம் ஐநார் ஃபால்ஸ்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்க்கு நான் போகிறேன். கூட வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் 3 பேர் வராங்க. ஸோ மொத்தம் 2 வண்டியில் நாங்கள் வந்து கிளம்புறோம் இங்கேருந்து. ஸோ நான் இப்போ பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் அடிச்சுட்டு நான் இப்போ கிளம்பிட்டேன். இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தனை கூப்பிட்ருக்கேன், நான் போயிட்டுருக்கேன். ஸோ அவனை நான் கூப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் விளாக் பண்ணி பண்ணுறேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அவங்க பட்ஜெட் பேக்கர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாலகிருஷ்ணாபுரம் தாண்டி இருக்கோம். ஸோ இப்போ நம்ம விளாக் கண்ணி பண்ணி பேசுவோம். ஐநார் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 39 கிலோமீட்டர் ஐநார் ஃபால்ஸுங்கிறது. சும்மா ஒரு ஷார்ட் ட்ரிப்பு தான். காலையில் அவசரமாக கிளம்புனது. அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ட்ரிப்பு போகிறோம் அப்படின்னா பிளான் பண்ணி போகிறத விட பிளான் பண்ணாமல் காலையில் கிளம்புறத நாங்கள் ரொம்ப அதிகம். நம்மளை தான் பேசிகிட்டு இருக்கேன். அமரு உனத்தாண்டா நம்ம மைக்கில் பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம ட்ரிப் எப்படி கிளம்பணும்? காலையில் அவசரமா காலையில் 8 மணிக்கு ஃபோன் பண்ணி கிளம்பலான்னு சொல்லிட்டு ஒரு இது 8 மணிக்கு பிளான் பண்ணுறது அப்போ தான் 8 மணிக்கு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். ஸோ எல்லாமே வந்துட்டாங்க. ஸோ உடனே கிளம்பிட்டோம். இன்னொருத்தர் வரணும், அவன் வெளியே போயிட்டான். ஸோ அவனை கூப்பிட முடியல. அதாவது இந்த எல்லா டீம்லேயும் இந்த பஞ்ச பாண்டவர்கள்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் நாங்களும் ஒவ்வொரு இது நாங்கள் ஸ்கூல்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸு இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஸோ போகிற வழியில் அப்படியே விளாக்ல நிறைய பேசுவோம், நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சவுந்தரராஜா ஏர்போர்ட் நகர். அதாவது வந்து சவுந்தரராஜாவுக்கு சொந்தமான ஒரு ஏர்போர்ட் இது. தென் அவங்களோட சன்ஸ் இந்த லேண்டில் விற்றுட்டாங்க. பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லையே சொந்தமாக ப்ரைவேட் ஏர்போர்ட் வச்சுருந்தது பார்த்தீங்கன்னா சவுந்தரராஜா. தென் வந்து ப்ரைவேட் ஏர்க்ராஃப்ட் வச்சுருந்தார் அவர். ஸோ அவருக்குன்னு சொல்லிட்டு நிறைய மில்லெல்லாம் இருந்துச்சு. இப்போ நீங்கள் சைடில் பார்க்குற இடம் ஃபுல்லாக அவரோட தான். உங்களுக்கு கேமராவில் சரியாக தெரியுமான்னு சொல்லி தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் சவுந்தரராஜா ஏர்போர்ட் நகர். இது இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ள முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஏர்போர்ட் இருந்துச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணி இப்போ பில்டிங் அதாவது லேண்டாக கன்வெர்ட் பண்ணி விற்றுட்டாங்க எல்லாத்தையுமே. தென் அடுத்து நம்ம ஊர் என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்து வரப்போகிற ஊர் வந்து ஜம்புலியாம்பட்டின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிலுவத்தூர்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கிட்ட வந்திருக்கோம். தென் ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 சைடுமே புளிய மரம். ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளைமேட் வேறு நல்லா ஒரு மைல்ட் கிளைமேட், ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு ஃபீல் பண்ணுறதுக்கு. ஏன்னா நேற்று தான் இங்கே மழை பெஞ்சனால கிளைமேட் ரொம்ப வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். இங்கே கிளைமேட் ரொம்ப அப்படி என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. தென் இந்த ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா வில்லேஜ்குள்ளே போகிற ரோட்ஸ் தான். ரோடு டிராஃபிக் ஃப்ரீ, பொல்யூஷன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. வில்லேஜ் ரோடில் ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹைவேல ட்ராவல் பண்ணுறத விட வில்லேஜ் ரோடில் ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த மாதிரி மரங்கள் பார்க்கலாம், கிராம மக்கள் ரொம்ப அன்பாக பேசுவாங்க எல்லாருமே. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்து R15 விஷன் 3 செம்மையாக பெண்டு போட்டு போனேன். நல்லா இருக்குது இதெல்லாம் பார்க்குறது. பட் வில்லேஜ் ரோட்ஸில் வந்து இவ்வளோ ஸ்பீட் ஆகாது. ஏன்னா குழந்தைகள் வந்து அப்பப்போ உள்ளே ஓடி வந்து விளாண்டுட்டே இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் நம்ம பார்த்து பொறுமையாக போகணும். நம்ம சேஃப்டி நமக்கு முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். கேமராவில் சரியாக தெரியாதுன்னு தெரில. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹில்ஸ் இங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குது. தென் ஃபுல் அண்ட் ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாமே ஹில்ஸ் தான் இருக்குது. தென் இப்போ நம்ம வந்து திருமலைக்கேணின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இப்போ வரும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னால் அங்கே வந்து ஒரு முருகன் கோயில் இருக்குது. மேக்ஸிமம் இந்த சூரன் சோரண்டி அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். பழனியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு வந்து இந்த முருகனுக்கான அந்த பூஜைகள் எல்லாம் நடக்கும். இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் முன்னாடி சின்ன வயசில் இருக்கப்போ
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர்னு சொல்லிட்டு ஒரு ஊரை தாண்டி இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். என்னென்னா ரோடு கொஞ்சம் இங்கே வந்து கொஞ்சம் பேட்சி ரோட்ஸ், ரொம்ப பேட்சியாக இருக்குது ரோடு. அப்பப்போ பம்பிலாம் வருது, பம்ப்ஸ்லாம் இருக்குது ரோட்டில், வரும் தூக்கி தூக்கி போடுது. ஸோ என்னென்னா இங்கே சீனிக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறீங்களா, சைட் ஃபுல்லாமே மலைக்கு நடுவில் ரோடு ரொம்பவே அழகாக இருக்குது. ரைமிங்கில் டைமிங், மலைக்கு நடுவில் ரோடு சூப்பராக இருக்குது இங்கிட்டு. ஐயோ செக் போஸ்ட் இருக்கு. எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். செக் போஸ்ட்டில் எதுவும் கேட்கல. எங்கள் அதிர்ஷ்டமாக என்னன்னு தெரியல. தெரியும், வியூலாம் ரொம்ப சூப்பராக வேறு லெவலில் இருக்குது. மழை வேறு பெஞ்சிருக்கு, பச்சை பசேன்னு இருக்கு எல்லாமே. ஸோ எனக்கு இந்த மாதிரி இடத்த பார்த்தனால அப்படி ரொம்ப குஷியாயிருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஐனா ஃபால்ஸ் கிட்டே வந்துச்சு. நான் வந்து ஐனா ஃபால்ஸ்க்கு அந்த ஃபாரஸ்ட்டில் போயிட்டு நான் உங்களுக்கு வந்து vlog கன்டினியூ பண்ணுறேன். பாய், வியூ ரொம்ப சூப்பராக இருக்கடா எல்லாமே. என் செல்லக்குட்டி ஆள் எனக்கு பிடிச்சிருச்சு, அதான் தூக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே. காட்டுக்குள்ளே ரொம்ப நல்லவங்க. டே பேச ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வாய் முட்டை வாயாண்டா குரங்கு பேச விட்றியாடா, மனசு உசுர வாங்கிட்டு இருக்கு. கண்டென்ட் ஆமாட்டா, கண்டென்ட். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பட்ஜெட் பேக்கர். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐனா ஃபால்ஸ் போகிற காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். ட்ரிப்பு போகலான்னு பார்த்தா ட்ரெக்கிங் வந்துட்டோம் நாங்கள். பைக் வந்து உள்ளே போகலாம், பட் நான் ஆல்ரெடி போயிருக்கேன். இப்போ மழை பெஞ்சனால ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ பைக்கில் வர முடியல எங்களால். பார்த்தீங்கன்னா இது ரஃபீக்கு, இது அமரு. எங்கே டே அந்த குரங்கு வராங்க, அது சுதர்சன், அந்த ப்ளூ சட்டை குரங்கு அதான். என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விழுந்த மரம், அந்த மரத்துலேயே விளாண்டுக்கிட்டு இருக்கோம். அப்படியே எங்கே வருங்க டைட்டானிக் மியூசிக் போடுங்க. ரெண்டு குரங்குகளும் மரத்தில் ஏறி விளாண்டுக்கிட்டு இருக்குங்க. இன்னும் அமரம் மட்டும் இன்னும் காணோம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. காட்டுக்குள்ளே வேறு பயங்கரமாக சவுண்டு வேறு பயங்கரமாக இருக்குது. தென் மழை வர மாதிரி இருக்குது. அது என்னன்னே தெரியல. நாங்கள் ட்ரிப்பு கிளம்புறப்ப மட்டும் மழை பெய்யுது. பாய் பார்த்து இறங்கு. இங்கே ஒரு பஞ்சாயத்து ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. ஸ்வீட்டி, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப நல்லவங்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. வீடியோவே எடுப்போம். இவர் தான் எங்கள் டாக்டர் பல். இப்போ வந்து ரொம்ப ஃபால்ஸுக்கு ரொம்ப கிட்ட வந்துட்டோம். சவுண்ட் கேட்கும்னு நினைக்கிறேன். பசங்களாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம், ரொம்ப கிட்ட வந்துட்டோம். வாட்டர் ஃபால்ஸ் சவுண்ட் கேட்குன்னு தெரில. ஃபைனலி வி ஆர் அட் கைஸ். ஐனா ஃபால்ஸுக்கு வந்துட்டோம்.
ஃபால்ஸ் ஏன் தெரிய மாட்டேங்குது. காத்துனா இதாண்டா. இளங்காத்து வீசுதே. தண்ணி கம்மியாக தான் இருக்கும். சுகர் சார் உங்க கூட சொன்னாங்க போல. அங்கே மேலேருந்து விழுந்தா தண்ணி ரொம்ப கம்மியாக வருது. அங்கே மேலே ஒருத்தர் நிற்கிறான்ல ஒயிட் டிஷர்ட்டா அங்கே மேலே. உயிரோட இருக்கியாடா? எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயனார் ஃபால்ஸ் வந்துட்டோம். அங்கே பாருங்கள் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மணியில் இருக்கும். இன்னொருத்தன் எங்கன்னு கேட்டால் இங்கே கீழே தான் இருக்கேன். இன்னொருத்தன் கீழே கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். ஸோ இப்போ மேலே போய் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயனார் ஃபால்ஸ் டாப்பில் இருக்கும். தென் போக போக ஃபால்ஸ் இன்னும் மேலே ஏறிக்கிட்டே இருக்குது. தென் வியூ ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. எவ்வளோ அற்புதமான இடம்னு பார்த்தீங்களா? இங்கே வருங்க மேலே ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிற்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குது. ஏய் என் பாக்கெட் பத்த மாட்டேதுடா. இதுக்கு மேலே போக முடியாதா? இப்போ பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம். வாட்டர் ஃபால்ஸில் இருந்து தென் குளிச்சுட்டு சாப்பிட்டு அப்படி வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் ஐயனார் ஃபால்ஸ் விளாக் முடிஞ்சதோட விளாக் பண்ணுறேன்டா. நான் வரக்கூடாது. நான் ஒன்று எடுக்கவே இல்லையே.